மெட்டர்னிட்டி வியர்ஸ் எல்லாம் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இன்னைக்கு காம்போல 2 மெட்டர்னிட்டி குர்த்தா வந்து கொண்டு வந்திருந்தேங்க. பிங்க் அண்ட் பிளாக் கலர் வர மாதிரி. பிளாக் கலர்ல நல்ல ஒரு பிரிண்ட் ஒர்க் வந்து வந்திருக்கு. நல்ல சாஃப்டான ஒரு ரயான் ஃபேப்ரிக். டாப் மட்டும் நம்மளுக்கு வரும். இதுல 2 டாப் வந்து கொடுத்திருக்காங்க. சைசஸ் வந்து S to XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 3/4 ஹேண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே வந்து நல்ல சாஃப்டா இருந்தது. நமக்கு அந்த ஜிப் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி டிசைன்ல குர்த்தா எல்லாம் நம்ம வாங்கி போடும் போது அந்த ஃபீடிங் ஜிப்ஸ் எல்லாம் தெரியவே தெரியாது. நார்மலான நம்ம குர்த்தா மாதிரி தான் இருக்கும். 2 குர்த்தாவுமே ரொம்ப ஒரு குவாலிட்டியா சூப்பரா இருந்ததுங்க. நல்லா சாஃப்டாவும் இருந்தது. நம்ம 476 ருபீஸ்க்கு ஆன்லைன்லயே பே பண்ணி இது வந்து நான் வாங்கியிருந்தேங்க. 2 கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த காம்போ ஃபீடிங் குர்த்தாஸோட லிங்க் வேணும்னா எனக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா போஸ்ட்ல லிங்க் ஷேர் பண்ணுவேன். அங்க செக் பண்ணி பாருங்க. டாடா.